ஹலோ கைஸ், நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது டீடாக்ஸ் தமிழா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன அன்பாக்சிங் தான். ஆக்சுவலாக நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு மைக் வாங்கியிருக்கோம். ஆமாம், ஒரு மைக் வாங்கியிருந்தோம். அதை நீங்கள் ப்ராபப்ளி போன வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மைக்கை வந்து இன்னைக்கு அதுக்கு செட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வேணுமே. ஏன்னா என் ஃபோனும் செட் பண்ணோம், அதே சமயம் அந்த மைக்கையும் நான் செட் பண்ணுன்றதுக்கோசரம் ஒரு ட்ரைபாட் மவுண்ட் ஒன்று வாங்கியிருக்கும். அந்த மவுண்ட்டை வச்சு தான் ஆக்சுவலாக இதை செட் பண்ண முடியும். ஏன்னா இதில் கோல்ட் ஷூ அப்படின்வாங்க, அந்த கோல்ட் ஷூ மவுண்ட்டுன்னுவாங்க. அந்த ஃபோட்டோகிராஃபிலெல்லாம் மேலே லைட் மாட்டோங்களா, அந்த மாதிரி மவுண்ட் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபோனை அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேஸ் மாதிரி வாங்கியிருக்கோம். பார்ப்போம். இதோ என் கையிலேயே இருக்குது, அமேசான் பேக்கேஜிங் தான். ஸோ இன்னும் ஓப்பன் பண்ணலை, எல்லா பக்கமும் சீலாக தான் இருக்குது. இப்படியே பண்ணிடுவோமே, எதுக்கு தனியாக அதை வேற ஒரு டப்பாவாக ஒரு இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டு தான் நான் இந்த வீடியோவில் அப்படியே காமிச்சிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் புசுன்னு தான் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. ஓப்பன் பண்ணுவோம். ஆஹா, பேக்கேஜிங் ப்ரீமியமாக பண்ணுறேன்ட்டு வர இந்த பேக்கேஜிங் பண்ணுற டெர்மினாலஜிலாம் எத்தனை வந்துட்டாங்களா. சேஃப்டியும் இது உண்மைதான். இது உள்ளே வந்து அந்த பபுள் ட்ராப் வேறு இருக்குது. சேஃப்டின்னு சொல்கிறாங்க தான், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஏன்னா பேக்கேஜிங் ஓப்பன் பண்ணுறதே பெரிய தலைவலியாக இருக்குது. அப்புறம் எங்கேருந்து நம்ம பேக்கேஜிங் ஓப்பன் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இதில் அமேசான் பில் கொடுத்துருக்காங்க. இது ஓரமாக வச்சுருவோம். நீங்கள் பார்க்குறீங்க அந்த ஒசாகா எஃப் மவுண்ட் அப்படின்ற மாதிரியான இந்த மவுண்ட்டை தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக சேஃப்டியாகவே வந்துருச்சு. ஏன்னா ஆஃபர் டைமில் தான் போட்டேன். அண்ட் முக்கியமான விஷயம், இது நான் வாங்கிறதுக்கு காரணமாக இருந்தது, திஸ் ப்ராடக்ட் இஸ் மேட் இன் இந்தியா அப்படின்றது தான். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து மேட் இன் இந்தியான்னும் போதே இந்தியாவில் இந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட், அதுவும் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், சென்னையில் வந்து எல்லிஸ் ரோடு, இதில் தான் வந்து இந்த ஃபோட்டோகிராஃபிக் சம்மந்தப்பட்ட வீடியோகிராஃபிக் சம்மந்தப்பட்ட திங்ஸ் வாங்குவோம். அங்கே போய் நானே நிறைய இந்த மாதிரி மவுண்ட்லாம் கேட்டதுக்கு, கிடையாதுப்பா, இந்தியாவிலே கிடையாதுப்பா, நீ என்னப்பா அமேசானில் பார்த்துட்டு வந்து அது இதுன்ற அவங்க எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இது மேட் இன் இந்தியா, ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ரேட்டை கேட்டிங்கன்னா கொஞ்சம் தலை சுத்தம், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பட் தேவை இருந்துச்சு. மேட் இன் இந்தியான்னு சொல்லிட்டு இவ்வளோ பக்காவாக, அதாவது ரொம்ப க்ளீனாக இருக்குது. இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை, உள்ள டப்பாவில் ஒன்றும் இல்லை. மினிமலிஸ்டிக்காக கொடுத்தாலும் இதை எடுக்கும் போது எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது இல்லை, உண்மையிலே மேட் இன் இந்தியா மாதிரி தெரிலங்க, ஃபாரின் ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்குது. அண்ட் செம்ம கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. பிளாஸ்டிக் பில்டு தான், உங்களுக்கு சவுண்டு கேட்கும். மிக்ஸ்டுங்க. ஆக்சுவலாக இங்கே மேலே தான் பிளாஸ்டிக் தான், உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மேலே பிளாஸ்டிக் கீழே மெட்டல். அதான் வெயிட்டாக இருக்கே, பிடிக்கும் போது க்ரிப்பும் நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்னாடி குவாலிட்டியை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இது கோல்ட் ஷூ மவுண்ட், இது எஃப் மவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்ஸில் வந்து இது வந்து ப்ரோ ஸ்மார்ட் ஃபோன் வீடியோ க்ரிப் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் நான் இந்த பாக்ஸில் பார்த்து ரொம்பவே ஷாக்கான விஷயம் இதோட எம்ஆர்பி தான். கிட்டத்தட்ட 900 ரூபா கிட்ட எம்ஆர்பி கொடுத்துருக்காங்க. 900 ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் நான் வாங்கின ப்ரைஸ் 900 ரூபா கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் இது வந்து உண்மையிலே நான் கையில் வச்சு பார்க்கும் போதும் சரி, இல்லைனா நான் இது பற்றி யூஸ் பண்ணுறத வந்து நான் உங்களுக்கு மேபி வீடியோவில் அட்டாச் பண்ணி காட்டினேன். நான் வீடியோவிலும் யூஸ் பண்ணி பார்க்கும் போதும் சரி, உண்மையிலே நல்லா தான் இருக்கும் அப்படின்றது என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதோ இங்கே மேலே ஒரு ஒசாகா அப்படின்ற அந்த கம்பெனியோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. வேறு எங்கேயுமே பிராண்டிங் கிடையாது, அங்கேயுமே நல்லா இருக்குது. அண்டு முக்கியமாக இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, கீழே வந்து ஒரு ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹிஞ்ச் வந்து நம்ம ட்ரைபாடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூ உள்ள மெக்கானிசமில் போட்டு லாக் பண்ணிடலாம். முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஒரு லெவல் மீட்டர் கொடுத்துருக்காங்க, ஆசிலோமீட்டர்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இதை வந்து லெவல் செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஆங்கிள் லெவல்லாம் செக் பண்ணுறதுக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இங்கே அந்த உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன், இதுதான் அந்த கோல்ட் ஷூ மவுண்ட்டு. நம்மளுக்கு கேமரா மேலே லைட் செட் பண்ணுறதுக்குலாம் இருக்கும்ல, லைட் செட் பண்ணுறதுக்கு அது மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் வந்து எனக்கு மைக் வாங்கி அட்டாச் பண்ணணும், மைக் வாங்கிட்டேன். ஆக்சுவலாக மைக் அட்டாச் பண்ணுறதுக்காக இது தேவைப்படுது. ஸோ அது அண்ட் முக்கியமாக இந்த ஸ்க்ரூவிங் மெக்கானிசம், இப்படி இழுத்து விடுற மாதிரிலாம் இல்லை, இது ஸ்ப்ரிங் மெக்கானிசம் கிடையாது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுமான்னு தெரில, இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. ஆனால் பாருங்க எவ்வளோ திருப்புனா, சும்மா லைட்டாக வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வேணா ஜூமில் நல்லா காட்டுறேன். அவ்வளோ நேரம் சுற்றும் போதே கொஞ்சம் அப்படியே லைட்டாக மேலே தூக்குறாரு தம்பி. அப்படியே மாதிரி ரொம்ப நேரம் திரும்பி ரொட்டேட் பண்ணுறா போது தான் கீழே வருது. மோஸ்ட்லி இது எல்லா ஃபோனுக்கும் சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது என்னோட தனிப்பட்ட விஷயம். ஆனால்
உண்மையிலே குவாலிட்டி வேற லெவலில் இருக்குது. உண்மை அதுதான், குவாலிட்டி உண்மையிலேயே நான் ஒத்துக்கணும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா மெட்டல் இதுக்கு மேலே, அதுவும் இந்த ஃபினிஷில் நான் கண்டிப்பாக ஒரு இந்தியன் ப்ராடக்ட் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இந்த செட்டப்பை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குற ஆடியோ எல்லாமே இதோ இந்த மைக்ரோஃபோனில் தான் எடுத்துகிட்ருக்கு. இது வந்து ரோடு வீடியோ மைக்ரோ அப்படின்ற ஹெட்ஃபோன் உங்களுக்கு ஹெட்ஃபோனுன்ற ரோட் வீடியோ மைக்ரோ அப்படின்ற ஒரு மைக்கு. ஸோ இந்த மைக்கை வந்து நம்ம ரீசெண்டாக அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். மேபி நீங்கள் போன வாரம் இந்த வீடியோவை பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ இந்த ஒசாக்கா பில்டோட ஆக்சுவலாக செம்ம ஈஸியாக இருக்குது பாருங்களேன். பிடிக்கிறதுக்கு எனக்கு இங்கே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த விளாக் செட்டப்பாகவும் நான் இப்படியே வச்சுட்டு பேசிக்கிட்டு நான் என் ஃபோனை செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரியும் போகலாம். உண்மையிலேயே அது பக்காவாக இருக்கும். அண்ட் இது இந்த ரோட் வீடியோ மைக்ரோ வந்து இந்த மாதிரியும் செட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அந்த சைடு பார்க்குற மாதிரி, ஏன்னா நீங்கள் யாரையோ இன்டர்வியூ எடுக்கிறீங்க, அந்த சைடு இருக்காங்கன்னா அவங்களையும் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கலாம். ஏன்னா அவங்க ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் சவுண்ட் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு ஒரு vlog வீடியோ மாதிரி எடுக்கலாம். இல்லையா, இதுதான் ட்ரைபாடில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ட்ரைபாடில் அட்டாச் பண்ண முடியும். ஸோ ட்ரைபாடில் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே வச்சு ஒரு இப்போ என் ஃபோன் வந்து இங்கே முன்னாடி இருந்து ட்ரைபாடில் இருக்குது. ஸோ இதே மாதிரி இந்த ஃபோனை அங்கே செட் பண்ணிங்கன்னா இதே ஸ்டைலில் வந்து அங்கே செக் பண்ணிங்கன்னா அங்கே செட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்டான ஒரு ஆடியோ வித் உங்களுக்கான வீடியோவோட குவாலிட்டி இருக்கும். ஸோ நான் மெயினாக இப்போ ஷார்ட் கன் மைக்ரோஃபோனுக்கு அப்கிரேட் ஆனேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒசாக்கா இந்த பில்டு வாங்கினேன். நீங்கள் ரோடு தான் வாங்கணும், ஏன்னா அது 5000 ரூபாப்பா, நான் எப்படி அதை வாங்குறது அப்படின்லாம் இல்லை. நீங்கள் லைக் போயா BY MM1 அந்த வாங்கினீங்கனாலும் சரி, இல்லைனா மோனோலையும் ஒரு ஷார்ட் கன் மைக்ரோஃபோன் இருக்குது, இல்லைனா வேறு சில கம்பெனிஸ் இருக்குது, அவங்களோட ஷார்ட் கன் மைக்ரோஃபோன்ஸ் இல்லை இந்த ஷார்ட் கன் மைக்ரோஃபோன்ஸ் எது வாங்கினீங்கனாலும் இது மாதிரி ஒரு பில்டு வச்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா இது நான் விளாகுக்குன்னு ஆக்சுவலாக வாங்கலை. இதை செட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இது விளாகுக்கு இவ்வளோ சூப்பராக இருக்கும் போல் அப்படின்ற ஐடியாவே இப்போ தான் எனக்கு ரீசெண்டாக வீடியோ எடுக்கும்போது தான் தோணுச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். இன்னொரு அவசரமான பில்டில் ஏன்னா இதுவே நல்லா இருக்குது, அப்படியே ஒருத்தன ஒரு vlog போகலாம் போல் இருக்குது. ஸோ இன்னொரு அவசரமான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டீடாக்ஸ் தமிழா. இன்னொரு அவசரமான வீடியோவில் மீட் பண்ணலாம். பை பாய்.